தும்மும் போது ஆயுசு 100ன்னு ஏன் சொல்றாங்க தெரியுமா? தமிழ் மற்றும் பல மொழிகளில் ஒருவர் தும்மும் போது அருகில் உள்ளவர்கள் ஆயுசு 100 அல்லது +U போன்ற வார்த்தைகளை கூறுவதை பார்க்கலாம். இது பழங்கால நம்பிக்கையுடன் தொடர்புடையது. தும்மல் என்பது இயற்கையான உடல் செயல்பாடாகும். அது எப்போது வரும், எப்படி வரும் என்பதை யாராலும் சொல்ல முடியாது. பழங்கால நம்பிக்கைகளின்படி தும்மும் போது ஒருவர் உடலிலிருந்து உயிர் அல்லது ஆன்மா தற்காலிகமாக வெளியேறும் என்று கருதப்பட்டது. இதனால் அந்த நேரத்தில் தீய சக்திகள் தாக்கக்கூடும் என்பதற்கான பயம் இருந்தது. இதை தவிர்க்கவும், தும்மியவருக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாமல் இருக்கவும், அவருக்கு நல்லதே நிகழ வேண்டும் என்பதற்காக ஆயுசு, ஆயுள் என்று வாழ்த்தினர். 100 என்பது புண்ணிய எண்ணாகவும் முழுமையை குறிக்கும் எண்ணாகவும் கருதப்படுகிறது. எனவே 100 ஆயுசு என்பது ஒருவருக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் வேண்டி கூறப்படும் வாழ்த்தாகும்.